வாங்க சப்பாத்தி செஞ்சுக்கலாம். 1/2 கிலோ கோதுமை மாவு, மாவுக்கு தகுந்தபடி உப்பு, 1 ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கலாம். 2 முட்டையை உடைச்சி ஊற்றிக்கலாங்க. நல்லா கலந்து விட்ருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. லாஸ்ட்டாக மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவி விட்டு ஒரு ஈரம் இல்லாத துணியை போட்டு மேலே மூடி வச்சிடலாங்க. அந்த துணிக்கு மேலே ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. மாவு மேலெல்லாம் காயாமல் நல்லா ஊறி வரும். ஒரு 1/2 மணி நேரம் கழித்து நம்ம சப்பாத்தி போட்டுக்கலாம். இப்போது சப்பாத்திக்கு குருமா செய்யலாங்க. ஒரு குக்கரில் 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். சோம்பு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. லவங்கம், பட்டை ஒவ்வொன்று போட்டுக்கோங்க. 2 பச்சை மிளகா, 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாம். அதுலேயே தக்காளி, ஒரு தக்காளியில் பாதி, அரை தக்காளி நான் இதில் போட்டிருக்கேன். நம்மளுக்கு எந்த அளவுக்கு உருளைக்கிழங்கு வேணுமோ கட் பண்ணி போட்டுக்கோங்க. நான் நீல வாக்கில் கட் பண்ணி போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் 1 ஸ்பூன், மிளகாய்த்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கொத்தமல்லி தூளும் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. பீட்ரூட் இருந்தால் ஒரு பீட்ரூட் கட் பண்ணி போட்டுக்கோங்க பொடிசாக. நான் இப்போது இதில் ஒரு தக்காளியில் பாதி தான் போட்டேன். மீதி தக்காளியை தேங்காய் பேஸ்ட் அரைச்சிக்கலாம். அதில் பட்டை, லவங்கம், சோம்பு, கசகசா நம்ம எப்பயும் அரைக்கிற மாதிரி தேங்காய் பேஸ்ட் அரைச்சிக்கலாங்க. அதுலேயே ஒரு தக்காளி போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் 1/2 ஸ்பூன் போட்டு அரைச்சிக்கோங்க. அரைச்சி இந்த மாதிரி ஊற்றி விட்டு நல்லா கலந்து விட்டு பச்சை வாசனைலாம் போனதும் தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி விட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ அருமையான சப்பாத்திக்கு குருமா ரெடிங்க. இந்த டேஸ்ட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும். சப்பாத்தியும் நல்லா சாஃப்டாக நல்லா வருங்க. பாருங்கள் எந்தளவுக்கு ரொம்பவே நல்லா வந்திருக்கு. பீட்ரூட் போட்டிங்கன்னா நம்ம கடையில் வாங்குகிற குருமாவாட்டம் அப்படியே அதே டேஸ்ட்லேயே அப்படியே இருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். சப்பாத்தி, தோசை, பூரி இதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாங்க இந்த குருமாவை.